நம்ம தெரியாமல் ஒரு தப்பு செஞ்சுருப்போம். அந்த தப்பு யாருக்குமே தெரியல, நமக்கு தண்டனையே கிடைக்கலனா கூட ஒரு சில பேருக்கு அந்த தப்பு குற்ற உணவாக மாறி அவங்களையே ரொம்ப காயப்படுத்திகிட்ருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பையனை பற்றியான கதை தான் இது. இந்த கதையில் ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு 18 வயசு, அந்த பையனுக்கும் அதே 18 வயசு தான். ஒரு நாள் நைட் அவங்க 2 பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுறாங்க. அந்த பொண்ணுக்கு தீக்காயம் பட்டு முகம் பாதி செதஞ்சிட்ருக்கு. அவங்க அப்பாவும் அந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட கெரியர் ஒரு ஆக்ட்ரஸ் ஆகணும் அப்படின்றது தான். ஆனால் அவங்க அப்பா, உன்னால் ஆக முடியாது, ஏன்னா ஆக்ட்ரஸ் ஆகிறது ஃபஸ்ட்டு அழகு தேவை, அது உங்ககிட்ட இல்லை, ஸோ வேறு ஏதாச்சும் மாற்றுன்னு பேசிகிட்ருக்காங்க. அப்போ யாருன்னே தெரியாத ஒரு பையன் அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கே சர்ப்ரைஸாக அவங்க அப்பா கிட்ட அந்த பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணுறான். அன்றைக்கி நவம்பர் 9, அந்த பொண்ணும் அந்த பையனும் மீட் பண்ணுற அந்த நவம்பர் 9 அன்றைக்கி நைட்டு அவங்க 2 பேருக்குமே ரொம்ப பிடிச்சி போகுது. ஆனால் எந்த நம்பரையும், இமெயில் ஐடி, சோஷியல் மீடியா எதுவுமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்காமல் அது தொடர்ந்து 5 வருஷத்துக்கு அவங்க 2 பேரும் நவம்பர் 9 அப்படின்ற நாளில் இதே ரெஸ்டாரண்ட்டில் திரும்ப மீட் பண்ணுறதா முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க 18 வயசு தான் அப்படின்றதுனால அவங்களுக்கு வாழ்க்கையை பற்றி ஒன்றும் தெரியணும், அவங்களுடைய கெரியர் இதனால் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் அவங்க 23 வயசு ஆகிற வரைக்கும் சப்போஸ் இந்த லவ் அப்படியே இருந்தால் நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு தான் மீதி கதை. 1995 பிஃபோர் சன்செட் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படமும் இதே மாதிரியான ஒரு கதை தான். ஆனால் இந்த புத்தகம் எங்கே மாறுபடுது அப்படின்னா, அது ஒரே நாளில் நடந்து முடிஞ்சிடும். ஆனால் இந்த புத்தகம் அடுத்த 5 வருஷம் என்ன நடந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த புத்தகம் ஒரு 300 பேஜ் வருது. 300 பேஜுமே ஒவ்வொரு நாள் தான். நவம்பர் 9 அந்த ஒரு வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் தொடர்ந்து 5 வருஷத்தில் ஒரு நாளில் நடந்திருக்கதா. மொத்தமாகவே 5 நாள் கதை மாதிரி தான் இருக்குது. ஆனால் 5 நாள் கதை தான் இருந்தாலும் அந்த 5 நாள் கதையை வச்சுக்கிட்டு அந்த ஆத்தர் கொண்டு போனதும் சரி, நம்மளை எங்கேஜாக வச்சுக்கிட்டதும் சரி, உண்மையாகவே கொலன் ஹூவர் உண்மையாக ஒரு நல்ல ஆத்தர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த புத்தகம் கண்டிப்பாக ஒரு 20 வயசு மேலே இருக்கிறவங்க தான் படிக்க வேண்டிய புத்தகம். யாரெல்லாம் ஒரு நல்ல லவ் ஸ்டோரி படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்தை படிக்கலாம். நவம்பர் 9 பை கொலன் ஹூவர்.